குளிர்காலம் வந்தாலே போதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் ஹச்சுன்னு தும்மிட்டு இருப்பாங்க, இருமிட்டு இருப்பாங்க. கேட்டா சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா, இந்த மாரியான சின்ன சின்ன பிரச்சனைக்கு உங்க வீட்ல இருந்தே உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குங்க. ஆமாங்க, நீங்க ஃபர்ஸ்ட்டு பார்த்த இந்த துளசிய கஷாயம் வச்சு நீங்க எடுத்துக்கும்போது, உங்களுடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாகி, இந்த சீசன்ல வரக்கூடிய ஃப்ளூ ஃபீவர்லேருந்து உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. சின்ன சின்ன ஃபீவர்லேருந்து பெரிய பெரிய ஆஸ்துமா வரைக்கும் இந்த துளசிய சரி பண்ணி கொடுக்குதுங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வெத்தலைய கஷாயம் மாரி வச்சு எடுத்துக்கும் பொழுது, மூக்கடைப்பு, மூச்சு திணறல், வீசிங் இல்ல இந்த சளியினால ஏற்படுற தலைவலி இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குதுங்க. முக்கியமா நெஞ்சில கட்டி இருக்கிற சளியை கூட வெளியில கொண்டு வர இந்த வெத்தலை தாங்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க ஓமவல்லி இலையை நீங்க எடுத்துக்கும் பொழுது ரெஸ்பிரேட்டரி கம்ப்ளைண்ட் அதாங்க நுரையீரல் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு அதுல இருந்து ஒரு தீர்வு கொடுக்குதுங்க. த்ரோட் பெயின், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இல்ல இந்த சீசனல் வரக்கூடிய கோல்டு, கஃப் இது எல்லாத்துக்குமே இந்த ஓமவல்லி இலை பயங்கரமான சொல்யூஷன் கொடுக்குதுங்க. ஸோ இந்த மாதிரியான ஹெர்பல் நிறைந்த இந்த சின்ன சின்ன தாவரங்களை உங்க வீட்டில் வளர்க்க மறந்துடாதீங்க.